வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லங்ஸோடைய சுருங்கி விரியும் தன்மையை இப்போ எல்லாருமே இழந்துகிட்டு இருக்கோம். ஷார்ட்டாக விடும்பொழுது என்னாகும், சீக்கிரமாக இப்படி இருக்கும். நல்ல லங்ஸை பொறுத்த வரைக்கும் பம்பிங் இப்படி இருக்கணும். முசுமுசுக்கை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, தூதுவளை, சீரகம். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. மருத்துவ பகுதியும் கூட. இந்த காலத்திற்கு இந்த சளிக்காலம், அதாவது குளிர்காலம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லங்ஸோடைய சுருங்கி விரியும் தன்மையை இப்போ எல்லாருமே இழந்துகிட்டு இருக்கோம். காரணம், சரியான போஷாக்கான உணவு கிடையாது, பொல்யூஷன். ரெண்டாவது, ரொம்ப ஷார்ட்டாக பிரீத். எல்லாத்துக்குமே சாதாரண பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த சின்ன ஷார்ட்டாக விடுறாங்க. அந்த அடர்த்தியான ஒரு விட்டு இழுக்கக்கூடிய சக்தியும் அதுக்கான நேரமும் யாருக்குமே கிடையாது. ஏன்னா வேகமாக ஓடுறாங்க, வேகமாக சாப்பிட்றாங்க, எல்லாமே வேகமாக இருக்கணும். மூச்சு கூட வேகமாக இழுத்து விடுறாங்க. அப்போது ஷார்ட்டாக விடும்பொழுது என்னாகும், சீக்கிரமாக இப்படி இருக்கும். நல்ல லங்ஸை பொறுத்த வரைக்கும் பம்பிங் இப்படி இருக்கணும். ஸோ அப்போ தான் நீண்ட ஆயுள் கிடைக்கும். ஸோ இது ஒரு பக்கம். இதுக்கான ஒரு மெடிசன் சேர்த்து சொல்கிறேன். ப்ளஸ் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு மருந்து தான் இப்போ நான் சொல்ல போகிறது. ஸோ அப்போது நம்மளுடைய குளிர்காலம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மழைக்காலம் வரப்போகுது, பனியாக போகுது. இது எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இதெல்லாம் சின்ன குழந்தைங்கள்லேருந்து, அது மீன்ஸ் ஒரு 10 வயசுக்கு மேலே எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாம். ஸோ வள்ளலார் பெருமான் சொல்லிய மிகப்பெரிய அற்புதமான ஒரு மருந்து. முசுமுசுக்கை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, தூதுவளை, சீரகம். அதாவது சீரகம் என்பது அகத்தை சீர் செய்யும். சீரகத்தை 100 கிராம் நம்ம பொன்வறுவலாக வறுத்துக்கிறோம், பொடி பண்ணி வச்சுக்கோங்க. தூதுவளை பொடி நாட்டு மருந்துகளே கிடைக்கிது. வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி நாட்டு மருந்துகளே கிடைக்கிது. அதே மாதிரி உங்களுக்கு முசுமுசுக்கை நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. எல்லாமே 100 கிராம். சீரகம் மட்டும் பொன்வறுவலாக வறுத்து அது ஒரு 100 கிராம் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு டப்பாவில் போட்டுக்கோங்க. இதை காலையில் எழுந்தவுடன் 1 ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிறீங்க. இதில் என்ன சிரமம் இருக்க போகுது? ரொம்ப சிம்பிள். இது குளிர்காலத்தில் இருக்கக்கூடிய மண்டை சளி, நம்மளுடைய லங்ஸுக்கு டிபி ஆனாலும் இது குணமாகும். தொடர்ந்து எடுத்துட்டிங்கன்னா 48 நாளில் அரெஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு லங்ஸில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன், இன்ஃப்ளமேஷன் எல்லாமே ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தை அவ்வளோ அழகாக ரிதமேட்டிக்காக கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து. எந்த விதமான பக்க விளைவுகள் இல்லாத ஒரு மருந்து தான் வள்ளல் பெருமான் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய அற்புதம். மகான். எது உடம்புக்கு தேவை? 5 எலமெண்ட்ஸ். பஞ்சபூத சக்தியை அழகாக நேர்கோட்டுக்குள்ளே கொடுக்கணும். வாதம், பித்தம், கபத்தை பேலன்ஸ் பண்ணும். சளியை அழகாக கரைச்சி மோஷனோடு தள்ளி விட்டுடும். இதுக்கு மேலே என்ன வேண்டும்? சிம்பிளாக போட்டு தேவையில்லாமல் நிறைய கெமிக்கலைசேஷன் உணவு. பசங்களுக்கு மூச்சு விட சிரமப்படுறாங்க, ஓடும் போது மூச்சு வாங்குது, நடக்கும் போது மூச்சு வாங்குது. இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதம். இது ஏதாவது பிரச்சனை இருந்தால் தான் சாப்பிடணுமா? அப்படி கிடையாது. இது மிகப்பெரிய காயக்கல்பம். உடம்புக்கு வாதம், பித்தம், கபம், இந்த முக்கூட்டு எப்படி வேலை செய்யுமோ உச்சி முதல் பாதம் வரை அற்புதமாக ஒரு சூப்பரான ஒரு மருந்து அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த மருந்து. இது சளிக்கு மட்டும்தானா? இல்லை. உடல் ஆரோக்கியம், உடல் பருப்பன் எல்லாத்தையும், தேவையில்லாத கொலஸ்ட்ரால் இருக்குது பார்த்தீங்கன்னா, பேட் கொலஸ்ட்ரால், அதெல்லாம் சரி பண்ணும். ஏன்னா அகத்தை சீர் செய்யும் சீரகம் இருக்கிறது. அதேமாரி முசுமுசுக்கைங்கிற மகா மருத்துவ மூலிகை இருக்கு இல்லையா, அதுதான் உங்களுக்கு லங்ஸில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கிருமிகள் உள்ளுக்குள்ளே நிற்கலாம். கொரோனா காலங்களில் இந்த மருந்து எவ்வளோ அழகாக ஹெல்ப் பண்ணிச்சு பல பேருக்கு. அந்த மூச்சு விட சிரமம் இருக்கும்போது 1-2 டோஸ்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க நார்மலுக்கு அதுக்கப்புறம் சூப்பராக வந்த ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த மருந்து. ஸோ அதனால் குளிர்காலங்களில் சளி பிடிக்கிற மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இருந்தாலே 1 ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சு பாருங்கள், அப்படியே அரெஸ்ட் ஆகிடும். இல்லை நல்லா வந்துருச்சா, இது ஒரு காலையில் சாயந்தரம் இப்படி எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயம். இது மண்டை சளியில் போய் மண்டை சளி ஆகாது, கெட்டி சளி ஆகாது. நம்மளை உரை சளி அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப சிரமப்படுத்தும். ஸோ மூச்சு திணறல், சைனஸ், அதேமாதிரி யூஸ்னோஃபிலியா, மூச்சு திணறல்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பல பேருக்கு, இன்றைக்கி குழந்தைங்களுக்குலாம் நிறைய பேருக்கு இருக்குது. இன்றைக்கி லைட்டாக சளி பிடிச்ச மாதிரி இருக்குன்னு பார்த்தா போய் நெபுலைசர் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்மளுடைய அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது பார்த்திங்களா, நம்ம லங்ஸோட சக்தி. அதை அப்படியே சுருக்கி கொண்டு நிறுத்திடும். இது ஒரு அற்புதமான ஒரு மெடிசின். இன்னொரு லேகியம், அழகாக நைட்டு படுக்க போகும்போது இல்லைன்னா ஈவினிங் டைம் எடுக்கலாம். கண்டங்கத்திரிக்காய் லேகியம். இதுதான் பார்த்தீங்கன்னா சளியை முறித்து அப்படியே தள்ளிடும். கண்டங்கத்திரிக்காய் மாதிரி ஒரு பெஸ்ட் மெடிசன் எதுவுமே கிடையாது. ஸோ அது இன்றைக்கி லேகியமாக கிடைக்கிது. நீங்கள் சிரமப்படவே தேவையில்லை. நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு நைட்டு படுக்க போகும்போது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். எடுக்கும் பொழுது நெஞ்சு சளியை அரித்து எறிந்துவிடும். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு மெடிசன், நைட் எடுத்துக்கிறது. இதை ஒரு சாப்பாடு முடிஞ்ச பிறகு ஒரு கேப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் தான் நீங்கள் கற்பூரவல்லி
கற்பூரவள்ளி இலை நிறையாவே இன்றைக்கி கிடைக்குது, யாருமே யூஸ் பண்ணல. அதில் 2 மிளகு வச்சு வெத்தலை மாதிரி மடித்து மென்று சாப்பிட்டோம்னா எப்பேற்பட்ட சளியையும் கரைத்து விடும். குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு 6-7 வயசுலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்குலாம் அந்த கற்பூரவள்ளியை வந்து அம்மியில் வச்சு அடித்து 2 மிளகு வச்சு அடுத்து அப்படியே புழிஞ்சு சாராக கொடுத்து பாருங்கள். ஒரு அரை டம்ளர் கொடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே அடுத்த வேலையே உங்களுக்கு அந்த சளி முறிஞ்சு போகும். ஸோ இது மாதிரி சிம்பிளான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம தேவையில்லாமல் நம்ம போயிட்டு உடம்பை கெடுத்துக்கிறதுக்கு பழைய மெத்தடை நம்ம கையாண்டாலே போதுமான விஷயம். நம்ம முன்னோர்கள் பழைய மெத்தட் அவ்வளோ சிம்பிளான மெத்தட், ஆரோக்கியம், ஒன்றோட ஒன்று ரிலேட்டட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் வந்து சளிக்கு சாப்பிடுவீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருதயத்தை பலப்படுத்தும். நீங்கள் வந்து சளிக்கு சாப்பிடுவீங்க, உங்களுடைய கணையத்தை அது பாதுகாக்கும். ஆனால் இதே வந்து பார்த்தீங்கன்னா வேறு மெடிசன்லாம் எடுத்திங்கன்னா ஒன்று க்யூர் பண்ண சாப்பிட இன்னொன்று அடி வாங்கிடும், இன்னொன்று க்யூர் பண்ண சாப்பிட இன்னொன்று அடி வாங்கிடும். இப்படி நம்ம ஏன் உடம்பை கெடுத்துக்கணும்? அதனால தான் ஒவ்வொரு முறையிலும் நம் முன்னோர்கள் பார்த்து இதை செய்தால் இது நடக்கும், இது செய்தால் இது நடக்கும், இது செஞ்சால் அது அழகாக க்யூர் ஆகும். ஸோ ஒன்னோட ஒன்று கனெக்ட் பண்ணி ஒரு மருந்து தயாரிச்சிருப்பாங்க. இந்த பிரச்சனை வந்திருக்கு இன்றைக்கி லங்ஸ் ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பார்த்திங்கன்னா ஹார்ட்டில் ஆரம்பிச்சிருந்துருக்கலாம், இல்லைனா உங்களுக்கு லிவரில் ஆரம்பிச்சிருந்துருக்கலாம். ஓகேங்களா? பிரச்சனை லிவரில் இருந்திருக்கும், ஆனால் லங்ஸில் காட்டிகிட்டு இருக்கும். நம்ம லங்ஸுக்கு மட்டுமே சாப்பிட்டுட்ருப்போம். ஆக லிவர் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரச்சனையான லிவரும் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் நம்மளுடைய இந்த மாதிரியான நாட்டு மருத்துவத்தில், நம்மளுடைய வீட்டு மருத்துவத்தில், நம் முன்னோர்கள் சொன்ன கூட்டு மருத்துவத்தில் ஒரு அதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று கனெக்ட் பண்ணி எதில் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு, வயிறில் ஆரம்பிச்சிருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க தலைவலியில் ஆரம்பிச்சிருக்கும். நம்ம தலைவலிக்கு மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம், பார்த்திங்கன்னா வயிறோடைய குன்ம வியாதியில் இருந்திருக்கும் அது. ஸோ இதுமாரி ஒன்றோட ஒன்று ரிலேட் பண்ணி தான் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு வியாதிகள் வந்திருக்கும். ஸோ நம்ம முன்னோர்கள் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி இங்கேருந்து முச்சு முதல் பாதம் வரை, இங்கேருந்து லெஃப்டில் பிரச்சனை, ரைட்டில் பிரச்சனை கண்டுபிடிச்சி ஒரு மருத்துவத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுமாதிரி தான் இந்த சளி சாதாரண விஷயம் கிடையாது. அது அடுத்தடுத்த விஷயங்களை நம்மளை வேலையை பாதிக்கும், உடம்பை பாதிக்கும். அதனால தான் ரொம்ப சிம்பிளான மெடிசின் கண்டங்கத்திரிக்காய் லேகியம், அதேமாதிரி வள்ளலார் சொன்ன இந்த முக்கூட்டு சூரணம், அதேமாதிரி உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த கேப்பில் கற்பூரவள்ளி மிளகு, இதை மட்டும் நம்ம எப்போல்லாம் வந்து நம்ம கொடுக்குறோமோ நம்ம ப்ரொடெக்ஷனும் கிடைக்கும், நமக்கு சளி இருக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம குளிர்காலம் மழை காலத்தை அழகாக ஓட்டலாம். இதில் பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம நெசன்னு நம்ம டாக்டர்கிட்ட போய்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இது ரிலேட்டடாக இன்னொரு பிரச்சனை வரும், வயிறு வலி வரும், நம்ம போய்கிட்டே இருப்போம். அதனால் சின்னதாக வரும்போது சளி பிடிக்கிற மாதிரி இருக்கா, அதோடைய சிம்பிள். சில பேர் நோஸ் பிளாக் இருக்கும். இந்த சளி காலங்களில் நம்ம நாட்டு மருந்து கடையில் அணு தைலம்னு ஒரு தைலம் இருக்கும், அது தயவுசெய்து வாங்கி வச்சுக்கோங்க. அது வாங்கி வச்சுக்கிட்டிங்கனாக்கா எப்போயாவது உங்களுக்கு இந்த சளி பிடிக்கிற மாதிரிச்சுன்னா நல்லா அண்ணாந்து 2 ட்ராப்லையும் ஒவ்வொரு மூக்கில் ஒரு சொட்டு போட்டிங்கனாலே போதும். உங்களுக்கு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சளியை கரைக்கும். அதேமாரி லங்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும். அணு தைலம் உங்களுக்கு நாட்டு மருந்திலே கிடைக்கிது. ஒன்று எங்கே எல்லா கடைகளையும் கிடைக்கக்கூடிய சாதாரண மெடிசின், ஆனால் மிகப்பெரிய அசாத்திரமான ஒரு பிரச்சனையை தூக்கும் அணு தைலம். ஸோ மழைக்காலங்களுக்கு தேவையான ஒரு டிப்ஸ் கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் கொசு உங்களுக்கு நிறையா இருக்கும். கொசு மட்டும் கிடையாது, அதை ஏற்படக்கூடிய மூச்சு திணறல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு சூப்பரான ஒரு மெடிசின் கருஞ்சீரக எண்ணெய், ஆடாதோட பவுடர். இந்த கருஞ்சீரக எண்ணெய், ஆடாதோட பவுடர், மஞ்சள் ஒரு கிண்ணத்தில் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா மஞ்சள் கொஞ்சோண்டு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதேமாதிரி கருஞ்சீரக பவுடர் போட்டுக்கோங்க, ஆடாதோட பவுடர் போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன தேவை? கருஞ்சீரக எண்ணெய் தான் தேவை. ஸோ அதனால் கொஞ்சமாக போட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் வச்சுருப்பாங்களா, அதுமாதிரி பிடிச்சி வச்சுட்டு அதில் நீங்கள் நெருப்பு பற்ற வச்சிங்கனாக்கா அது புகை வரும். அந்த புகையை நம்ம இன்ஹேல் பண்ணோம்னாலும் பார்த்திங்கன்னா தி பெஸ்ட்டு லங்ஸ் கிளியரன்ஸ். அதேமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொசு வராது, டெங்கு மலேரியாலாம் பார்த்திங்கன்னா அந்த கொசுலாம் வராது. அந்த புகையை வந்து சாம்பிராணி மாதிரியே போடலாம். அழகாக நம்ம கோன் மாதிரி பிடிச்சி வச்சுட்டு நம்ம அதை பற்ற வச்சாலே போதும். ஸோ இப்போ அதில் என்ன இருக்குது? கருஞ்சீரகம் இருக்குது, ஆடதோட பவுடர் இருக்குது, மஞ்சள் இருக்குது. ஸோ இது எல்லாரும் 3மே சேர்ந்து அந்த புகையாகும் பொழுது அங்கே கொசு இருக்காது. அதனால் நம்ம வந்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தைலாம் வீட்டில் வச்சுருப்பாங்க, கொஞ்சம் குட்டி குழந்தைங்களாம் இருப்பாங்க. அதெல்லாம் அந்த குழந்தைக்கு ரூமில் அந்த கடைசியில் வச்சிங்கனாக்கா மூச்சு திணறல் ஏற்படாது, கொசு வராது. இந்த குழந்தைக்கும் ஆரோக்கியம், உங்களுக்கும் ஆரோக்கியம். ஆக மழைக்காலத்தை சிறப்பாக நம்ம பிரச்சனை இல்லாமல் ஓட்டலாம். இவ்வளோ டிப்ஸ் நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி இந்த மழைக்காலங்களில் நம்ம தப்பிச்சுக்கலாம் இந்த பிரச்சனையிலேருந்து. இது மட்டும் கிடையாது, நம்ம லைஃப் லாங் இங்கே ஆரம்பிக்க பிரச்சனை தான் நம்ம இந்த லங்ஸ் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது வந்து கடைசி வரைக்கும் இருமல், சளி, சைனஸ், ஈஸ்னோஃபிலியா, மூச்சு திணறல், இப்படி எல்லாமே கண்டினியூவாக லைஃப்லாம் வரைக்கும் நம்ம ஆசைப்பட்ட ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட முடியாது, ஆசைப்பட்ட உணவுகளை சாப்பிட முடியாது, குளிரான பகுதிகளில் போட முடியாது. இப்படியெல்லாம் நம்ம தவிர்த்து ஒரு இடத்துல ஒளிஞ்சிருப்போம் பார்த்தீங்களா. அதெல்லாம் இல்லாமல் சந்தோஷமாக எதை வேணாலும் சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் நல்லபடியாக இருக்கலாங்கன்னா லங்ஸ் நல்லா இருக்கணும். ஸோ அதுக்கு தான் இந்த நுரையீரலை சுத்தம் பண்ணக்கூடிய, நுரையீரலை வளப்படுத்தக்கூடிய இத்தனை மருத்துவம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பயன்படுத்தி சந்தோஷமாக எப்பொழுதும் ஆரோக்கியமாக வாழலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.